மக்களே இந்த ஒரு வீடியோவ மட்டும் ஒரு நிமிஷம் ஸ்கிப் பண்ணாம பாருங்களேன். இப்ப காலையில வந்து பார்த்தீங்கன்னா, 1K சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்ம ரீச் பண்ணியிருந்தோம். ஓகேவா? ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வந்து நம்ம சேனல்ல பார்த்தேன். 1.01K சப்ஸ்கிரைபர்ஸ்ன்னு காமிச்சிருக்கு. ஆனா நான் வந்து அது 1,00,000 சப்ஸ்கிரைபர்ஸ்ன்னு நெனச்சுட்டேன் மக்களே. ஆனா யோசிச்சு பாருங்களேன். அதுக்கப்புறம் தான் நான் ரியலைஸ் பண்ணேன் 1.01K சப்ஸ்கிரைபர்ஸ் தான் வந்திருக்காங்க அப்படின்னு. யோசிச்சு பாருங்க. 1,00,000 இப்ப காலையில தான் வந்து 1K சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணியிருக்கோம். ஆ மத்தியானம் வந்து 1,00,000 சப்ஸ்கிரைபர் காமிச்சா எப்படி இருக்கும்? அந்த மாரி தாங்க இப்ப ஆயிருச்சு. 1.0.1Kவ பார்த்துட்டு நான் 1,00,000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்களாட்டுருக்கு அப்படின்னு நெனச்சுட்டேன் மக்களே. இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ? சரியான சம்பவமாயி போச்சு. ஆம். சரி பரவால்ல. அதுவும் ஒரு நாள் நடக்கும். சரி கைஸ் பை. அதனால தான் இது உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். சொல்லிட்டேன். நாளைக்கு ஒரு தரமான ஒரு வீடியோவோட வரேன். நீங்களும் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சது இருந்துச்சுன்னா அப்படி கமெண்ட்ல பண்ணுங்க. நாளைக்கு அத வீடியோவா ஒண்ணு பண்ணி போடுவோம். ஓகே பாய்ஸ். ஓகே கைஸ். போயிட்டு வரட்டா? டாடா.